வீடியோ பார்க்க வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அன்பு திருமுக சென்னையின் சார்பான அன்பான வணக்கங்கள். என்னடா மறுபடியும் அதே வீடியோவோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, அதே வீடியோ தான். ஆனால் கொஞ்சம் வேலைகள் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் தான் கேட்டிங்கல்ல, என்ன வேலை பண்ணுறீங்க அதை போடுங்கன்னு. அதனால் அதே வேலை தாங்க, ஆனால் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். நாங்கள் ஈவினிங் ஒரு 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் எவ்வளோ சுறுசுறுப்பாக இந்த வேலையெல்லாம் பண்ணுறோம். அதாவது டெய்லி இதே ஒர்க்கு தாங்க. ஈவினிங் டைம் ஆனால் டெய்லி இதே ஒர்க்கு தான் பண்ணுறோம். அதை தான் உங்கள் கூட இன்றைக்கும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் ரொம்ப வாய்ஸ் கொடுக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அப்பப்போ நடுவில் மட்டும் சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நம்ம தீவனம் இன்றைக்கி தீந்துருச்சு. அதனால் ஒரு மூட்டை எடுத்துகிட்டு வந்தோம். அதை கொண்டு இந்த மாதிரி பேரலில் கொட்டிகிட்ருக்காங்க, அள்ளிட்டு இந்த மாதிரி பேரல் நாங்கள் புதுசாக வாங்கலைங்க. செகண்ட் சொல்லுவாங்கள்ல, அதாவது சின்ன ஓட்டைகள் இருந்துச்சுன்னா அதை விலை கம்மியில் தருவாங்க. இந்த பேரல் விற்கிறாங்கல்ல, அவங்கக்கிட்டேயே நம்ம வாங்கிக்கலாம். அவங்கக்கிட்ட கேட்டோன்னா இந்த மாதிரி ஓட்டை பேரல் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா அவங்க தருவாங்க. ஸோ அந்த மாதிரி பேரல் தான் இது. வாங்கிட்டு தீவனம்லாம் கொட்டி வச்சுக்குவோம், மழையில் நனையாமல் இருக்கும். அதுக்காக எங்களுக்கு தீவனம் ஒரு மூட்டை எடுத்தோன்னா எவ்வளோ நாளைக்கு வரும்னா 5 நாள் இல்லைன்னா 1 வாரம் தாங்க ஆகும். அது வரைக்கும் தான் வரும். ஏன்னா இப்போ நம்மக்கிட்ட 5 மாடு இருக்குது. அதனால் 5 மாட்டுக்கும் காலையிலையும் சாயந்தரமும் போட்டோம் அப்படின்னா 5 நாளைக்கு இல்லை மிஞ்சி போனால் ஒரு 6 நாள் அப்படி தாங்க வரும். இதே பால் கறக்காத மாடாக இருந்துச்சு, சனையாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு வருங்க. இப்போ எல்லா மாடும் பால் கறக்கிறதுனால நமக்கு தீவனம் சீக்கிரம் தீந்துருங்க. ஒரு மூட்டை தீவனம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1600 ஒரு மூட்டை தீவனம். இப்போ 1 வீக்குக்கு நம்ம 1600 செலவு பண்ணணுங்க தீவனத்துக்கு. அப்புறம் மாட்டுக்கு என்னென்ன போடணுன்னா அரிசி மாவு போடுவோம். அதுக்கப்புறம் புண்ணாக்கு இருக்கு இல்லைங்களா, கடல புண்ணாக்கு போடுவோம். அதே கன்று போட்ட மாடாக இருந்துச்சுன்னா அதுக்கு எள்ளு புண்ணாக்கு, நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தீங்களா, எள்ளு புண்ணாக்கு கூழ் காய்ச்சி ஊற்றணும். ஸோ எல்லாமே எல்லா டைமும் போட்டுட்ருக்க மாட்டோம். அது எந்தெந்த சீசனில் எது கிடைக்குதோ அது போடுவோம். எள்ளு புண்ணாக்கு மட்டும் கன்று போட்ட மாட்டுக்கு தான் போடணும். மற்ற மாட்டுக்கு செனை மாட்டுக்கெலாம் போடக்கூடாது. எள்ளு புண்ணாக்கு கன்று போட்ட உடனே 1 வாரம் கழித்து கூழ் காய்ச்சி ஊற்றணும், அவ்வளோதாங்க. இதே செனையாக இருக்க மாட்டுக்கெலாம் எள்ளு புண்ணாக்கு போடக்கூடாதுங்க. கடல புண்ணாக்கு எல்லா மாட்டுக்குமே போடலாம். தொட்டியில் தண்ணி தீர்ந்துருச்சு, அதான் மோட்டார் போட்டுவிட்டு தண்ணி பிடிச்சேங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி நானும் அம்மா 2 பேரும் செய்கிறோங்க. முன்னாடி வீடியோவில் நான் மட்டும் பண்ணுற மாதிரி காமிச்சிருந்தேன். இந்த டைம் அம்மாவும் சேர்ந்து பண்ணுறோம். வெங்காய பட்டரை பார்த்தீங்களா, யாருமே கேட்கலங்க. ஸோ அப்படியே தான் இருக்குது வெங்காயம்லாம். யாருக்காவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ விதை வெங்காயம் வைகாசி மாதம் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு வேணும்னா யாராவது வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா தீவன பில் அறுத்துட்ருக்காங்க. ஸோ நான் அள்ளிட்டு வர போகிறேன். நான் இந்த வீடியோ ஸ்பீடாக வைக்கலைங்க. நானே இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடந்து போயிட்டுருக்கேன். எனக்கே வீடியோ பார்க்கும் போது தான் தெரியுது நம்ம இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடந்து போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் ஊர் லொக்கேஷன் சூப்பராக இருக்குது இல்லைங்களா, ஈவினிங் டைமு நல்ல பச்சை பசேர் அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட் ஆஃப் த கமெண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன ஊர் அதாங்க வருது. நான் என்ன ஊர்னா, நாங்கள் திருச்சி மாவட்டங்க. அதில் துறையூர் வட்டம் சோபனபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமங்க. எங்கள் ஊர் தான் பச்சை மலை இருக்குது பக்கத்துலேயே. பச்சை மலை, அதாவது பச்சை மலையிலேருந்து கீழே இறங்குனாங்கன்னா நான் எங்கள் ஊர் தான் ஃபஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். சோபனபுரம் அதான் பச்சை மலை அடிவாரம், அதுதான் எங்கள் ஊர். சோபனபுரம் தான். இந்த லீவில் யாராவது வரணும், பச்சை மலைக்கு வருதுன்னா வாங்க. அங்கேயே நிறையா சுற்றி பார்த்துட்டு போகலாம். அப்படியே எங்கள் தோட்டத்தையும் நீங்கள் விசிட் பண்ணிட்டு போகலாம். ஸோ யாராவது வந்தீங்க அப்படின்னா நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் என்னோடய ஐடி லிங்க்கு அபோட் செக்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இன்ஸ்டாகிராம் யாராவது சோமனபுரம் இல்லை பச்சை மலைக்கு வரீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உடனே ரிப்ளை பண்ணிடுவேன். நிறைய பேர் டவுட்டு நீங்கள் என்ன ஊர் அதுதாங்க. சோபனபுரம் தான் எங்களோட ஊர். அதுக்கப்புறம் அம்மா அறுத்து வச்சுருந்தாங்களா, நான் எடுத்துகிட்டு போய் மாட்டுக்கு போட்டு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் கமெண்ட்ஸில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் இன்ஜினியரிங் தாங்க முடிச்சிருக்கேன். இன்ஜினியரிங் இசிஇ தாங்க படித்தேன்.
படிச்சுட்டு இந்த வேலை செய்கிறது அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் பெருசாக தெரிலங்க. ஏன்னா பேசிக்ஸாக நாங்கள் வந்து விவசாய குடும்பத்துலேருந்து வந்ததுனால இந்த வேலை வந்து நம்ம படிச்சிருக்கோம், இந்த வேலை செய்யக்கூடாது அப்படின்லாம் இல்லைங்க. படிச்சிருந்தா என்ன, இந்த வேலை செய்கிறதுக்கு என்னங்க, இதெல்லாம் கூச்சப்படவே கூடாதுங்க. ஸோ இதெல்லாம் அப்படியே நாங்கள் ரெகுலராக செய்கிற வேலை தாங்க. இதனால் எனக்கு ஒரு கஷ்டமும் தெரிலங்க. இது ஒரு ஜாலியாக தான் என்ஜாய் பண்ணி தான் வந்து பண்ணிகிட்ருக்கேங்க. ஓகே, இதுக்கு மேலே நான் வாய்ஸ் எதுவும் கொடுக்கலங்க. நீங்கள் அப்படியே சைலண்ட்டாக பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பார்க்குறீங்க, ஆனால் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுறீங்களா என்னன்னு தெரியல. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க நம்ம சேனலை. அப்புறம் இன்னும் என்ன வீடியோஸ் வேணும் அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வந்து வீலாக் மாதிரி போட ட்ரை பண்ணுறேன். அதாவது டெய்லி ரொட்டீன் ஒர்க் அப்படின்னு சொல்லி போட ட்ரை பண்ணுறேங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல நல்ல கண்டென்ட் வீடியோவை வந்து கொடுக்க ட்ரை பண்ணுறேங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஓகே, இதுக்கப்புறம் நீங்கள் சைலண்ட்டாக இதை வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கே பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்க, பாய்.
எப்படியும் வீடியோ ஸ்கிப் பண்ணி தான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாராவது ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ. பாய் பாய்.